பூரி, சப்பாத்தி அப்புறமா ரைஸ்க்கு ஒரு சூப்பரான சைட் டிஷ் தான் இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஆல், வெல்கம் டு மை சேனல் டேஸ்டி ஃபியூவல். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு வந்துட்டு ஒரு 1/4 கிலோ வந்து சிக்கன் கொத்துக்கறி மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 150 கிராம் வந்து பச்சை பட்டாணி அதை எடுத்திருக்கேன். 2 வெங்காயம் வந்து நல்லா சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் 3/4 டேபிள் ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு விழுது, அப்புறம் தனியாத்தூள் வந்து ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன், சீரகத்தூள் வந்து ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன், அப்புறம் பெப்பர் பவுடர் வந்து ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் நம்ம வெட்டி வச்சுருந்த வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிட்ட அப்புறம் நம்ம 3/4 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வச்சுருந்தோம் இல்லையா, அதை நம்ம போட்டு அதையும் சேர்த்து நம்ம வதக்கிக்கலாம். அப்புறம் நம்ம வச்சுருந்த எல்லா மசாலா பவுடர் அது எல்லாமே சேர்த்து நம்ம வந்து நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. அந்த மசாலா ஸ்மெல் போகிற வரைக்கும் கிண்டி விட்டுக்கோங்க. உப்பு வந்து நமக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனைலாம் போயிட்ட அப்புறம் நம்ம வந்து சிக்கன் கீமா வச்சுருந்தோம் இல்லையா, அதை நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 கப் கிட்ட நான் வந்து தண்ணி ஊற்றிருந்தேன். தண்ணி ஊற்றி இதையுமே நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணி வேக வச்சிடலாம். ஒரு 5 மினிட்ஸ் ஆச்சு, கொஞ்சம் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து பட்டாணி வச்சுருந்தோம் இல்லையா, அது நம்ம போட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து காஞ்ச பட்டாணி நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா முந்தின நாள் நைட்டே நம்ம ஊற வச்சுட்டு அப்புறமா நம்ம குக்கரில் ரெண்டுமே சேர்த்து ஒரு விசில் வச்சா கரெக்டாக இருந்துடும். இந்த பட்டாணி வேகிறதுக்கு திருப்பி ஒரு 1/4 கப் தண்ணி ஊற்றிருந்தேன். இப்போ ஒரு 5 மினிட்ஸில் இது ரெடி ஆகிடும். பாருங்கள், கரெக்டாக தண்ணி எல்லாம் ட்ரை ஆகி பர்ஃபெக்டாக ரெடியாக இருக்குது. சப்பாத்தி, பூரி, ரைஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஸோ மச்.